இந்த டிஷ் பண்ணுறதுக்காக 2 உருளைக்கிழங்கு நல்லா பாயில் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் வந்து 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கையளவு வெங்காயம், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு இது கூட 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மிளகு சீரகத்தூள், கரம் மசாலா பவுடர் கொஞ்சம் பாயில் பண்ண பொட்டேட்டோ எல்லாத்தையும் போட்டு பரட்டி கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 100 கிராம் போல் நான் 50 கிராம் தான் சேர்த்துருக்கேன், 100 கிராம் சேர்த்துக்கோங்க. இந்த பாயில் பண்ண பொட்டேட்டோ கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் போட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளேக்ஸை கூட மிக்ஸி அடித்து சேர்த்துக்கோங்க. அது இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்துட்டு நல்லா நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் வந்து கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு உருட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும். இது வந்து கார்ன்ஃப்ளவரை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து பிரெட் க்ரம்ஸ் ரெண்டுலேயும் டோஸ்ட் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வந்து ஒரு அரை மணி நேரம் போல் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெயில் வந்து உதிராமல் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி கிறிஸ்பியான பனீர் கட்லெட்டை செஞ்சு கொடுத்துப்பாங்க. இப்படி டீப் ஃப்ரையும் பண்ணால், அப்படி இல்லைன்னா தவா ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஹோம் கிச்சன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்கும் உங்கள் வீட்டையும் கம்பம் கட்டும். வாழ்க வளமுடன்.